भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयं उदीरयेत्। नष्टप्रायेषु बदरेषु नित्यं देवाय नित्यं भगवत् सेवि। देवीं सरस्वतीं व्यासं ततो जयं उदीरयेत्। नष्टप्रायेषु बदरेषु नित्यं सेवयामि भगवत्य उत्तम श्लोके भक्तिर्भवति नैस्तिकी। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनय शलोकय चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामाह्यं तदा स्वापदण्डिकं। हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधिकान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पदारूप्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। யூடியூப் லைவ்ல போகும்போது அந்த பேஜ் க்ளோஸ் பண்ணணும், இல்லைன்னா நான் சொல்றது நான் எனக்கே திருப்பி கேட்கறது, அதனால இட் கெட் ஸ்டக். ஓகே, நம்ம இப்போ வில் கோ டு தி செஷன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எஸ், எனக்கு நேற்று டைம் இருக்கல உங்களுக்கு இந்த 10 பாயிண்ட்ஸ் எழுதுறதுக்கு. இன்னைக்கு கண்டிப்பா இருக்கும், ஏன்னா பக்தி சாஸ்திரி கிளாஸ் கொஞ்சம் ப்ரிப்பரேஷன் இருந்ததுனால முடியலை எனக்கு. ஸோ இன்னைக்கு நான் எழுதிட்டு நாளைக்கு கிளாஸ்ல உங்களுக்கு கண்டிப்பா இந்த 10 டெஃபினிஷன்ஸ் கொடுக்குறேன் நான். ஸோ அதை நீங்க ஆமா ஆமா கரெக்ட் இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, நான் அந்த இது எடுத்துக்கிறேன், தாளம் எடுத்துக்கிறேன். தாளத்தோட சொன்னா ரொம்ப அற்புதமா இருக்கிறது. நம்ம டெம்பிள் பிரேயர்ல ஹவு தேஸ் டு புட் தாளா அண்ட், ஏன்னா அவ்வளோ பர்ஃபெக்டே கிடையாது, எனக்கு எதுவுமே சரியா வரல இதுல. மேபி ஐ நீட் டு கத்துக்கணும் இதை எப்படி பண்றது அப்படிங்கிறது ப்ராக்டிஸ்ல தான் வரும். ஆனா அதுக்கு முன்னாடி எனக்கு யாராவது சொல்லி கொடுக்குறவங்க இருக்கணும் இல்லையா? எனக்கு ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு நான் பண்றேன். எஸ் மாதாஜி, நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க, நானும் உங்களோடய சேர்ந்து பாடுறேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நமோ விஷ்ணுபதாய कृष्ण पृष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांता स्वामी नामिने नमो विष्णुपदाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमती भक्ति वेदांता स्वामी नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंद जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत
गौर भक्त वृंदा हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे जय श्री राधा गोविंद राधे जय राधा गोविंद राधे जय गौरनिताय गौरनिताय जय गौरनिताय जय प्रभुपदा जय प्रभुपदा जय गौर हरि बोल हरि बोल हरि बोल जय गौर हरि बोल हरि बोल हरि बोल हरि बोल जय गौर हरि बोल हरि बोल माता जी हरि बोल எஸ் நாம இன்னைக்கு 7வது பதம். ஸோ ஐ திங்க் த லாஸ்ட், அதாவது உத்தம புருஷா, அதாவது பகவான், அந்த ஒரு இதுதான் பெண்டிங். இந்த ஸ்லோகத்துல வந்து நம்ம அந்த 10வது இயல்பு என்ன என்பதை வந்து இந்த இருந்து வாசிக்க போறோம். எஸ் கலாவதி மாதாஜி, நான் வாசிச்ச பிறகு நீங்க வாசிங்க. ஆபாசா நிரோதஸ்ய யதோ அஸ்தி அத்யவசியதே சா ஆஸ்ரயாக பரம் பிரம்ம பரமாத்மேதி சப்தயதே. எஸ், இங்க வந்து ஆஸ்ரயா என்றதுதான் வந்து அந்த உத்தம புருஷரை வந்து குறிக்கக்கூடிய ஒன்று. நம்ம முதல்ல படிச்சோம் இல்லையா, இந்த 10வதும் மேன்மையானதும் வந்து ஆஸ்ரயாதான் அப்படிங்கறது வந்து முதன்மை பதத்திலேயே நாம வந்து படிச்சிருக்கோம் இல்லையா. சோ அந்த ஆஸ்ரயா தான் நம்ம இந்த பதத்துல பார்க்க போகிறோம். எஸ் கலாவதி மாதாஜி, நீங்க வாசிங்க. கலாவதி மாதாஜி அன்மியூட் பண்ணி வாசிங்க. படிக்கிறேன் மாதாஜி. ஆபாச ச நிரோத ச யதோ ஸ்திதி அத்யவசியதே ச ஆஸ்ரய பரம் பிரம்ம பரமாத்மேதி சப்தியதே. ஆபாச பிரபஞ்ச தோற்றம், ச மாற்றம், நிரோத மாற்றம், அதன் ஒடுக்கமும், ச மேலும், யத மூலத்திலிருந்து, அஸ்தி இருக்கிறது, அத்தியவசியதே தோற்றுவிக்கப்படுகிறது, ச அவர், ஆஸ்ரய களஞ்சியம், பரம் பரமன், பிரக் ஜீவன், பரமாத்மா பரமாத்மா, இதி இவ்வாறாக, சத்தியதே அழைக்கப்படும். மொழிபெயர்ப்பு: பரமாத்மா என்று போற்றப்படும் பரம புருஷர் தான் பிரபஞ்ச தோற்றம் மற்றும் அதன் ஒடுக்கம் ஆகியவற்றின் ஆதி மூலமாவார். இவ்வாறாக அவரே பரம உற்பத்தி ஸ்தானமாகவும் பரபிரம்மமாகவும் இருக்கிறார். பொருளுரை: ஸ்ரீமத் பாகவதத்தின் முதல் துவக்கத்தில் விவரிக்கப்பட்டுள்ள ஜன்மாதி அஸ்ய யத வதந்தி தத் தத்வவிதஸ் தத்துவம் யத் ஞானம் அத்வயம் பிரக்னேதி பரமாத்மேதி பகவான் ஜிதி சத்தியதே ஆகிய வாக்கியங்கள் சர்வ சக்திகளுக்கும் பிறப்பிடமான பகவானை குறிக்கும் சம அர்த்தங்களாகும். அதாவது அவர் பரபிரம்மம், பரமாத்மா அல்லது பகவான் என்று அழைக்கப்படுகிறார். இப்பதத்தில் உபயோகிக்கப்பட்டுள்ள இதி என்னும் சொல் சம அர்த்தங்களை
பூர்த்தி அடைய செய்வதன் மூலம் பகவானையே சுட்டி காட்டுகிறது. பின்வரும் பதங்களில் இது மேலும் விளக்கப்படும். ஆனால் இந்த பகவான் முடிவில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரையே குறிப்பதாகும். ஏனெனில் ஸ்ரீமத் பாகவதம் கிருஷ்ணரை தான் பரம புருஷ பகவானாக ஏற்றுக்கொண்டுள்ளது. கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம் சர்வ சக்திகளுக்கும் ஆதி மூலமாக அல்லது ஆதார புருஷராக இருப்பவர் பரம சத்தியம் ஆவார். இவர் பரபிரம்மம் என்பதை போன்ற பெயர்களால் அழைக்கப்படுகிறார். மேலும் பரம சத்தியத்தை குறிப்பிடும் இறுதி சொல் பகவான் என்பதாகும். ஆனால் நாராயணர், விஷ்ணு மற்றும் புருஷர் ஆகியவை பகவானை குறிக்கும் சம அர்த்தம் கொண்ட சொற்களே எனினும் முடிவான சொல்லாக இருப்பது கிருஷ்ணர் என்பதாகும். இது பகவத்கீதையில் உறுதி செய்யப்பட்டு உள்ளது. அகம் சர்வஸ்ய பிரபவோ மத்தக சர்வம் பிரவர்த்ததே. மேலும் ஸ்ரீமத் பாகவதமானது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பிரதிநிதிக்கும் பகவானின் ஓசை அவதாரமாகும். கிருஷ்ணேஸ்வதாமோ பகதே தர்ம ஞானாதிபிகி சக கலௌ நஸ்த திருச்சாம் ஏஷ புராணர்கோ துனோதிதக. பாகவதம் 1.3.43. இவ்வாறாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சர்வ சக்திகளுக்கும் மூலம் என்பதே பொதுவான முடிவாகும். அதைத்தான் கிருஷ்ணர் என்னும் சொல் சுட்டி காட்டுகிறது. கிருஷ்ணரை அல்லது கிருஷ்ணரை பற்றிய விஞ்ஞானத்தை விவரிப்பதற்காகவே ஸ்ரீமத் பாகவதம் தயாரிக்கப்பட்டு உள்ளது. ஸ்ரீமத் பாகவதத்தின் முதல் காண்டத்தில் சூத கோஸ்வாமிக்கும் சௌனகரை போன்ற பெரும் முனிவர்களுக்கும் இடையிலான கேள்வி பதில்கள் இவ்வுண்மையை சுட்டி காட்டுகிறது. மேலும் இக்காண்டத்தின் முதல் 2 அத்தியாயங்களில் இது விவரிக்கப்பட்டு 3ஆம் அத்தியாயத்தில் இவ்விஷயம் இன்னும் தெளிவாகவும் 4ஆம் அத்தியாயத்தில் இதைவிட இன்னும் தெளிவாகவும் விவரிக்கப்பட்டு உள்ளது. 2ஆம் காண்டத்தில் பரமசக்தியமானது முழுமுதற் கடவுள் என்று பொருள்படுமாறு அழுத்தமாக கூறப்பட்டுள்ளதால் இது பரம புருஷராகிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரையே சுட்டி காட்டுகிறது. நாம் ஏற்கனவே விளக்கியதை போல் 4 பதங்களில் உள்ள ஸ்ரீமத் பாகவதத்தின் சாராம்சம் சுருக்கமானதாகும். இந்த பரமபுருஷ பகவானை பிரம்மா தமது பிரம்ம சம்ஹிதையில் ஈஸ்வரக பரமக கிருஷ்ணக சச்சிதானந்த விக்கிரக என்று உறுதி செய்துள்ளார். எனவே ஸ்ரீமத் பாகவதத்தின் 3ஆம் காண்டத்திலும் இவ்வாறு தான் முடிவு செய்யப்பட்டு உள்ளது. இவ்விஷயம் ஸ்ரீமத் பாகவதத்தின் 10ஆம் 11ஆம் காண்டங்களில் தெளிவாக விவரிக்கப்பட்டு உள்ளது. ஸ்ரீமத் பாகவதத்தின் 3ஆம் 4ஆம் 5ஆம் 6ஆம் மற்றும் 7ஆம் காண்டங்களில் விவரிக்கப்பட்டுள்ள மன்வந்தரர்களின் மாற்றங்களை பற்றிய விஷயத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் குறிப்பிடப்பட்டுள்ளார். 8ஆம் காண்டத்தில் வைவஸ்வத மனு இதே விஷயத்தை மறைமுகமாக விளக்குகிறார். மேலும் 9ஆம் காண்டத்திலும் இதே பொருளுரையை காணப்படுகிறது. 12ஆம் காண்டத்தில் குறிப்பாக பகவானின் பல்வேறு அவதாரங்களை பற்றி மேலும் விவரிக்கப்பட்டு உள்ளது. இவ்வாறாக முழு ஸ்ரீமத் பாகவதத்தையும் கற்பதன் வாயிலாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே முடிவான ஆதார புருஷர் அல்லது சர்வ சக்திகளுக்கும் ஆதி மூலம் என்ற முடிவு செய்யப்பட்டுள்ளது. பகவான் வழிபாடு செய்யும் பிரிவினர்களின் தரத்திற்கேற்ப நாராயணர், பிரம்மர், பரமாத்மா முதலான பெயர்களால் வெவ்வேறாக விவரிக்கப்படக்கூடும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரம்மம் பரமாத்மா நாராயணர். ஓகே, பரபிரம்மமாக பகவான். நாம் எல்லாருமே, அதாவது ஒன் அண்ட் டிஃபரெண்ட் இல்லையா, ஜீவாத்மாவும் பரமாத்மாவும், அதாவது பகவானுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய ஒற்றுமை எது? நித்தியத்தன்மையா இருக்கக்கூடிய ஆத்ம ரூபத்துல மட்டும்தான் நமக்கு ஒற்றுமை. ஆனால் அவர் வேறு. ஆக்சுவலி நமக்கு இந்த உடல் அழியக்கூடியது. பகவான் உடலும் ஆத்மாவும் ஒன்று என்பதை நாம படிச்சிருக்கோம். அதுதான் அச்சிந்திய பேத அபேத தத்துவம் அப்படிங்கிறதையும் நிறைய இடங்கள்ல நாம அதை படிச்சுட்டே வரோம். சோ அச்சிந்தியா அப்படின்னா எல்லையற்ற தன்மையை கொண்டவர் இல்லையா, அளவிட முடியாத ஒரு இது, மெஷர் பண்ணவே முடியாது அவருடைய ஆற்றல்களை. அப்படி அச்சிந்திய பேத அபேத தத்துவம். அபேத தத்துவம் என்றால் அவர்
ஒன்றாக அவருடைய ஆத்மரூபமும் உடலும் ஒன்று, அதாவது அத்வைதம் என்று நம்ம வந்து சொல்கின்றோம். அத்வைதம் மீன்ஸ் தட் இஸ் சிங்கிள், ஒன்லி ஒன். துவைதம் என்றால் இரண்டு, அத்வைதம் மீன்ஸ் ஒன்று. ஸோ இங்க வந்து பிலாசபி எடுத்துக்க வேண்டாம், அந்த அந்த வேர்டுனுடைய மீனிங் டைரக்டா நாம எடுத்துக்கணும். ஓகே. ஆபாசஸ்தா நிரோதஸ்ய யதோ அஸ்தி அத்ய வஷீயதே ச ஆஸ்ரயாக பரம் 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 பிரம்மஹ பரமாத்மேதி சப்தயதஹே. ஆபாச அதாவது இந்த பிரபஞ்ச தோற்றம், ஷா முற்றும், நிரோத மற்றும் அதன் ஒடுக்கமும், அதாவது அழிவுறும் பொழுது, அனிலேஷன் இல்லையா, டிஸ்ட்ரக்ஷன் ஆகும் பொழுது, சா மேலும், எத மூலத்திலிருந்து, அஸ்தி இருக்கிறது, எங்கிருந்து இது எல்லாமே வந்து தோன்றுகின்றதோ அதற்குள்ளேயே சென்று மீண்டும் அடங்கக்கூடியதுதான் இல்லையா. தோற்றமும் மறைவும் ரட்சிப்பும் எல்லாம் ஒரே இடத்திலிருந்து தான் நடைபெறுகின்றது. இதை நம்ம நன்னா புரிஞ்சுக்கணும். அத்தியவசியதே தோற்றுவிக்கப்படுகிறது, சா அவர், ஆශ්‍රயா களஞ்சியம், அதாவது நமக்கு நிழல். எதுனாக்கா ஆශ්‍රயா என்றாலே நிழல், அதாவது நாம தஞ்சம் அடையக்கூடிய ஒரே ஒரு இடம் வந்து எதுன்னா பகவானுடைய திருப்பாதங்கள் இல்லையா. பரம் பரமன், பிரம்மம் ஜீவன், பரமாத்மா பரமாத்மா, இது இவ்வாறாக சப்தயதையே அழைக்கப்படும். சோ பரமாத்மா என்று போற்றப்படும் பரம புருஷர் தான் பிரபஞ்ச தோற்றம் மற்றும் அதன் ஒடுக்கம் ஆகியவற்றின் ஆதி மூலமாவார். அதாவது மூல காரணமே எங்கிருந்து, எல்லா காரணங்களுக்கும் காரணமாக, அதுதான் ஜென்மாதஸ்ய. யஷ்யன்றது வந்து the first சப்தம், அதாவது 1 ஃபர்ஸ்ட் கேண்டோல ஃபர்ஸ்ட் வேர்டே நம்ம அதை தான் படிச்சிருப்போம். அதாவது காரணங்கள், அனைத்து காரணங்களுக்கும் காரணமாக இருப்பவர் யார் என்றால் அந்த அனாதியாக இருக்கக்கூடிய எம்பெருமான் அவர்தான் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அதுதான் அந்த ஜென்மாதி யஷ்ய எதக அப்படிங்கிறது சொல்றக்கூடிய அந்த வார்த்தைக்கு மீனிங் அதுதான். முதன்மையான, பிரிமிவல் காஸ் ஆஃப் ஆல் காசஸ் இல்லையா. அனைத்து காரணங்களுக்கும் முதன்மை காரணமாக இருப்பவர் யார் என்றால் எல்லாம் வல்ல இறைவன். அதுதான் ஜென்மாதஷ்ய அஷ்ய எதக அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை முதல் ஸ்லோகத்திலே நம்ம வந்து இதை படிச்சிருக்கோம். சோ பரமாத்மா என்று போற்றப்படும் பரம புருஷர் தான் இஸ் அ புருஷா இல்லையா. சோ இந்த பிரபஞ்சத்துல வந்து புருஷா என்று முதன்மை புருஷராக அழைக்கப்படுவது எல்லாம் வல்ல இறைவன். இந்த பிரபஞ்ச தோற்றத்தையுமே அவர்தான் படைக்கின்றார் இல்லையா. மேலும் அதை அதாவது அழிவு என்று ஏற்படும் பொழுது, அந்த காலச்சக்கரத்திற்கு ஏற்றவாறு அழிவு என்று ஏற்படும் பொழுது, பிரம்மருடைய ஆயுட்காலம் என்று முடியும் பொழுது, அப்போ அனைத்துமே வந்து அவருக்குள்ளேயே சென்று அடங்கியும் விடுகின்றது இல்லையா. ஆகியவற்றுக்கு எல்லாமே மூல காரணமாக இருப்பவர் எம்பெருமான். இவ்வாறாக அவரே பரம உற்பத்தி ஸ்தானம். சோ எங்கிருந்து எல்லாம் வருகின்றது, எல்லாம் வல்ல இறைவனிடத்திலிருந்து தான் தோன்றுகின்றது. பரபிரம்மமாகவும் அவர் இருக்கின்றார். இங்கே பிரம்மம் என்றால் தோன்றாத ரூபத்தில வந்து, அதாவது சமாதியாக இருக்கக்கூடிய அந்த நிலைதான் பிரம்மம். நாம் எல்லாருமே பகவானோட போய் இணையணும் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா. அந்த சமாதி நிலை, வெறுமனே சக்தி ரூபத்துல மட்டுமே பகவானை நாம் சேவிக்கின்றோம் இல்லையா. ஆற்றல் வடிவத்துல சேவிக்கக்கூடியதுதான் வந்து அந்த நிலைக்கு தான் வந்து பரபிரம்மம் என்று சொல்லப்படுவது. நாம் எல்லாம் நார்மலா வந்து அந்த சமாதி நிலையை அடையும் பொழுது பிரம்ம நிலையை கண்டிருக்கின்றோம் என்று பொருள். சோ நாம் அந்த நிலையை காணும் பொழுது பகவானோட வந்து அந்த பிரம்ம ஜோதியில் சென்று கலந்துவிட நாம வந்து அது ஒண்ணுதான் மோட்சத்தினுடைய, அதாவது லோயஸ்ட் 5 விதமான மோட்சங்கள்ல அதுதான் லோயஸ்டான ஒரு நிலை. சோ பகவானோட நம்ம ஒன்றிணையும் பொழுது நம்மளுடைய இண்டிவிஜுவாலிட்டியை நம்ம வந்து இழந்து விடுகின்றோம். மேலும் அவருக்கு சேவை புரிதல் என்னும் அந்த மார்க்கத்தையும் நாம அடைத்து விடுகின்றோம் இல்லையா. எங்கிருந்தாலும் பகவானுக்கு நித்திய சேவை புரிய வேண்டும் என்பதுதான் ஒரு தொண்டனுடைய கடமை. சோ அந்த இதையும் வந்து நாம வந்து தோன்றாத அருவம் என்னும் அந்த இதுல நம்ம செல்லும் பொழுது, இம்பர்சனல் ஃபீச்சர்ல நாம போகும் பொழுது பகவானுக்கு நாம செய்யக்கூடிய அந்த சேவையும் நாம வந்து அடைத்து விடுகின்றோம், அந்த கதவையும் நாம மூடி விடுகின்றோம். சோ ஸ்ரீமத் பாகவதத்தின் முதல் துவக்கத்தில் விவரிக்கப்பட்டுள்ள ஜென்மாதஷ்ய எதகி வதந்தி தத்வவிதஸ் தத்வய ஞானம் அத்வயம் அத்வயம் பிரமேதி பரமாத்மேதி பகவான் இது சப்தயதே, இது மேல இருக்கக்கூடிய ஸ்லோகத்துல தான் ஆகிய வாக்கியங்கள் எல்லாமே வந்து சர்வ சக்திகளுக்கும் பிறப்பிடமான பகவானை குறிக்கும் சம அர்த்தங்களாகும். ஒரே விளக்க உரைதான், எந்த ஒரு சேஞ்சஸும் இல்லை. எல்லாமே அவரை பற்றி உரைப்பதுதான், அவருடைய ஆற்றலை பற்றி உரைப்பதுதான், அவருடைய செயல்பாடுகளை பற்றி உரைப்பதுதான். சோ எல்லாமே வந்து சம அர்த்தங்கள் கொண்டது. அதாவது அவர் பரபிரம்மம், பரமாத்மா மற்றும் பகவான் என்று அழைக்கப்படுகின்றார். 3 நிலைகள் இல்லையா. நம்ம எப்படி சூரிய பிரகாசம், சூரிய வட்டம் மற்றும் சூரியனை
சூரிய கிரகத்தை பற்றி நாம முழுமையாக அறிந்து கொள்ள இந்த அனாலஜி நம்ம செகண்ட் சாப்டர் பகவத்கீதையில வந்து பிரபுபாதர் செகண்ட் ஸ்லோகத்திலே வந்து அழகாக விளக்கியிருக்கின்றார். மேலும் பகவான் என்ற சப்தத்திற்கும் வந்து அர்த்தம் என்ன என்பதை பராசர முனியும் அவருடைய விஷ்ணு புராணத்துல வந்து அழகாக எடுத்துரைத்திருக்கிறார் இல்லையா. சோ இந்த பரபிரம்மம் என்பது முதலே அப்சல்யூட் ட்ரூத் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா. அதாவது அந்த முதன்மைப்படி வெறுமனே ஆற்றல் எவ்வாறு சூரிய பிரகாசம் எல்லா இடத்திலுமே பரவி இருக்கின்றதோ பகவானும் எல்லா இடத்திலுமே தோன்றாத ரூபத்துல வந்து பரவி இருக்கின்றார் என்று உணரக்கூடிய சக்தி ஆற்றலில் மட்டுமே உணரக்கூடிய தன்மை. நெக்ஸ்ட் 4 கைகளுடைய அந்த ரூபத்தை பற்றி உணருது. அதாவது தியான பயிற்சிகள்ல நாம வந்து பகவானை நினைத்து நாம பயிற்சி செய்யும் பொழுது அந்த நிலையில் நாம வந்து ஒரு நிலை பெறும் பொழுது பகவானுடைய இந்த 4 கைகளுடைய சொரூபத்தை நம்ம வந்து காண முடியும். சோ அது பரமாத்மா நிலை. அது சூரிய வட்டத்தை நம்மளால பார்க்க முடியும் இல்லையா. சூரிய பிரகாசம் வரக்கூடிய காலை வெயில நம்ம வந்து கண்ணை உத்து பார்க்கும் பொழுது அப்ப நம்ம சூரியனை கண்டிப்பா பார்க்க முடியும். ஏன்னா உச்சி வெயில் இருக்கும் பொழுது பாக்குற சக்தி எல்லாருக்கும் இருக்காது. ஆனா காலை பொழுதுல வந்து 7-8 மணிக்கு நம்ம வந்து சூரியனை பார்க்கும் பொழுது நம்ம நல்ல உன்னிப்பா பார்க்கும்பொழுது அந்த வட்டத்தை நம்மளால காண முடியும் இல்லையா. அதுதான் வந்து பரமாத்மா நிலைக்கு ஒப்பிடப்பட்டுள்ளது. மேலும் பகவான் என்பது அந்த சூரிய கிரகத்துக்குள்ளேயே சென்று சூரிய கிரகத்தை பற்றி தெரிந்து கொள்வது. அதாவது பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டு அந்த யோக நிலையில் வந்து அவரை பற்றி அந்த சம்பந்தம் ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது நாம சமாதி நிலையில் இருப்போம் அல்லது சுத்த சத்துவ நிலையில் இருப்போம். அப்போ பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது அங்கே வந்து நம்ம தன்னுணர்வுல வந்து நாம் ஆத்ம ரூபத்தை நம்மளால காண முடியும், பகவானுடைய ரூபத்தையும் நம்மளால காண முடியும். அப்பொழுது இந்த புலன்கள் எல்லாம் தெய்வாம்சத்தை வந்து அடைகின்றது. சோ உள்ளதை உள்ளபடி காணக்கூடிய அந்த பக்குவ நிலையை வந்து ஒருவன் அடைகின்றான். சோ இதுதான் இந்த 3 நிலைகள். இப்பதத்தில் உபயோகப்பட்டுள்ள இதி என்னும் சொல் சம அர்த்தங்களை பூர்த்தி அடைய செய்வதன் மூலம் பகவானையே சுட்டி காட்டுகின்றது. சோ இதி என்ற அந்த சொல் வந்து யாரை பற்றி எடுத்துரைக்கப்படுகின்றது? எல்லாம் வல்ல இறைவனை பற்றி எடுத்துரைக்கப்படுகின்றது. சோ பகவானையே பின்வரும் பதங்களில் இது மேலும் வந்து விளக்கப்படும். ஆனால் இந்த பகவான் முடிவில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரையே குறிப்பதாகும். எஸ், இதை நாம் எப்படி எடுத்து புரிஞ்சுக்க முடியும்னாக்கா, துவாபர யுகம் முடிந்து பகவானும் வந்து மேல் அதாவது கோலோக விருந்தாவனத்திற்கு செல்வதற்கு முன்னாலே, அதாவது இந்த பாகவதத்தை வந்து இயற்ற வேண்டும் என்பதை வந்து அவருடைய அதாவது பாகவதத்தின் ரூபத்தில் தான் இருப்பதாக இந்த பிரபஞ்சத்தை விட்டு சென்ற பிறகு அவரை நாம் எவ்வாறு சேவிப்பது அப்படிங்கிற ஒரு இது வரும் இல்லையா, எண்ணங்கள் வரும் பொழுது பகவான் தான் இந்த சப்தத்தின் வடிவில் இருப்பதாக வந்து சொல்லிட்டு போனார். சோ அதைதான் வந்து பிரம்மருக்கு தெளிவுபடுத்தப்பட்டது. சோ பிரம்மரும் அந்த தியான பயிற்சியிலிருந்து தெரிந்து கொண்டு மேலும் வந்து அதை நாரதருக்கு எடுத்துரைத்து, நாரதர் இன்னும் வியாசதேவருக்கு எடுத்துரைத்து, அதுக்கப்புறம் தான் இந்த பாகவதம் இவ்வளவு விரிவாக 18,000 ஸ்லோகங்கள் வடிவத்துல வந்து நாம வந்து பார்க்கின்றோம். சோ பகவான் வந்து கிருஷ்ண ரூபத்தில் இருக்கும் பொழுது வந்து இதை வந்து தான் எந்த ரூபத்தில் இருப்பதாக பகவான் சொரூபத்தை நாம் எல்லாரும் எந்த ரூபத்தில் காண முடியும் என்பதை வந்து எடுத்துரைத்து செல்வதால் எந்த இடத்துலயுமே நாம பகவான் என்ற அந்த ரெஃபரன்ஸ் கொடுக்கும் பொழுது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரையே சாரும் என்பதற்கு இதுதான் விளக்க உரையே நமக்கு. ஏனெனில் ஸ்ரீமத் பாகவதம் கிருஷ்ணரைத்தான் பரமபுருஷ பகவானாக எல்லா இடத்துலயுமே அவரைதான் ரெஃபரன்ஸா இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. மேலும் கிருஷ்ணஸ்து பகவான் ஸ்வயம் சர்வ சக்திகளுக்கும் ஆதி மூலமாக அல்லது ஆதார புருஷராக இருப்பவர் பரம சத்தியமாவார். இவர் பரபிரம்மம் என்பதை போல பெயர்களால் அழைக்கப்படுகிறார். பகவானை பரமாத்மா, பரபிரம்மம் இல்லையா, இத்தகைய நாமங்களில் நாம வந்து அழைக்கின்றோம். மேலும் பரமசத்தியத்தை குறிப்பிடும் இறுதி சொல் பகவான் என்பதாகும். இந்த ஃபைனலா இருக்கக்கூடிய ஒரு வார்த்தையே பகவான் என்ற அந்த வார்த்தை தான், தெய்வாம்சம் பொருந்திய அந்த வார்த்தை இல்லையா. பகவான் என்ற சொல்லுக்கு அர்த்தம் உண்டு இல்லையா. அந்த 6 விதமான அதாவது வைபவங்கள்ல வந்து ஹையஸ்டா இருக்கக்கூடிய அந்த இதுக்குதான் வந்து பகவான் என்று பொருந்தும் இல்லையா. எல்லா செல்வத்திலுமே பகவானிடத்தில் இல்லாத செல்வம் கிடையாது. he only possesses more. அனைத்துமே இந்த பிரபஞ்சமே அவருடையதுதான் இல்லையா. சோ நாம் எல்லாம் சில காலம் தங்கிவிட்டு செல்வதற்காக தான் வந்திருக்கின்றோம். நன்னிலை அடைந்து மீண்டும் அவருடைய இருக்கக்கூடிய அவருடைய ஸ்தலத்திற்கு நாம போய் சேர வேண்டும். அந்த
பரதாமா என்ற அந்த இடத்திற்கு நாம அடைய வேண்டியது நம்மளுடைய தலையாய கடமை. ஆனா அதை நாம மறந்து விடுகின்றோம் சில சமயங்களில், இல்லையா? சோ பரம சத்தியத்தை குறிப்பிடும் இறுதி சொல் பகவான் என்பதாகும். அந்த 6 விதமான இது வந்து பராசர முனிவரால் பகவானுடைய அந்த வார்த்தைக்கு விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. அதாவது அனைத்து செல்வத்திலும், அனைத்து புகழிலும், அனைத்து அழகிலும் மற்றும் அனைத்து துறவரத்திலும், அனைத்து ஞானத்திலும், அனைத்து வலிமையிலும் வந்து இந்த 6 விதமான இதுலயுமே வந்து பகவான் தான் ஹையஸ்ட். நாம எல்லாம் கூட பாத்தீங்கன்னா இந்த பிரபஞ்சத்துல இந்த பூலோகத்துல இப்ப இருக்கக்கூடிய இங்க அநேக கண்டங்கள் இருக்கிறவங்களே இந்த ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நல்ல பணக்காரரா இருக்கிறாங்கன்னாக்கா இந்த வேர்ல்ட் லெவல்ல யாரோ ஒருத்தர் தான் இருப்பாங்க. ஆனா அவருக்கு பணத்தினால அவர் ஹையஸ்டா இருக்கலாம், ஆனா வேற எதுலயும் அவர் ஹையஸ்டா இருக்க முடியாது, இல்லையா? அதே மாதிரிதான். ஆனா பகவான் எல்லாவற்றிலுமே ஹையஸ்ட். அதுதான் அந்த வார்த்தையினுடைய விளக்கம் கூட. ஆனால் நாராயணர், விஷ்ணு மற்றும் புருஷர் ஆகிய பகவானை குறிக்கும் சம அர்த்தம் கொண்ட சொற்களே. சோ இங்க நம்ம ஒண்ணு புரிந்து கொள்ள வேண்டும். ஹையஸ்டா இருக்கக்கூடிய எல்லாருமே, அதாவது ராமா, கிருஷ்ணா, கோவிந்தா, நாராயணா எல்லாம் வந்து ஒரே ஒருத்தரை தான் குறிக்கின்றது. எல்லாம் வெவ்வேறு விரிவங்கங்கள், அவ்வளவுதானே தவிர சோ மேல் உலகத்தில் இருக்கும் பொழுது, அதாவது வைகுண்டம் கோலோகத்துல வந்து அதனுடைய விரிவங்கங்கள் நம்ம கோலோக சார்ட்ல ஃபர்ஸ்ட் எக்ஸ்பான்ஷன், செகண்ட் எக்ஸ்பான்ஷன்ஸ் எல்லாமே நம்ம படிச்சிருக்கோம், இல்லையா? செகண்ட் எக்ஸ்பான்ஷன் செகண்டரியா இருக்க சங்கர்ஷ்ணருடைய இதுதான் வந்து மகாவிஷ்ணுனுடைய புருஷ அவதாரங்களை வந்து ஏற்படுத்துகின்றது என்பதையும் நாம படிச்சிருக்கோம், இல்லையா? 3 புருஷ அவதாரங்கள், அதாவது கார்ணோதயாகி விஷ்ணு மற்றும் கர்ப்போதயா விஷ்ணு மற்றும் ஷீரோதயா விஷ்ணு. சோ இவ்வாறாக விரிவங்கங்கள் எல்லாமே நாம படிச்சுட்டு தான் வரும். ஆனா எல்லாமே அவர் ஒருத்தரையே குறிக்கின்றது என்பதை நாம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். இது பகவத்கீதையில் மேலும் வந்து அவரே சுயம் வந்து அர்ஜுனருக்கு சொல்கின்றார், இல்லையா? அகம் சர்வஸ்ய பிரபவோ மத் சர்வம் பிரவர்த்தத்தை, இல்லையா? எல்லா இடங்களிலுமே இருப்பது அவர்தான். சோ எல்லா ரூபத்திலுமே நம்ம வந்து பார்க்கக்கூடியவர் சர்வஸ்ய பிரபவோ, இல்லையா? சோ அதனால அவரின்றி இங்கு ஏதுமே கிடையாது. மேலும் ஸ்ரீமத் பாகவதமானது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பிரதிநிதிக்கும் பகவான் ஓசை அவதாரமாகும். நான் இந்த ஓதை சவுண்ட் இதுலதான் நான் இருக்கேன், சப்தத்தின் வடிவத்தில் இருக்கின்றேன், அந்த வடிவத்தில் நான் இந்த பிரபஞ்சத்தில் இருப்பேன் என்பதை வந்து பகவான் சொல்லிட்டு போனார். அதனால்தான் பகவத்கீதையும் பாகவதமும் வந்து வாசிக்கும் பொழுது நாம வந்து இந்த அதாவது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்த தேவையற்ற கலங்கங்கள் எல்லாம் நீங்கி பக்தி பாதையில நமக்கு முன்னேறதுக்கான மார்க்கத்தை அது ஏற்படுத்தி கொள்கிறது. தட் இட் செல்ஃப் கிவ் த அசோசியேஷன் டு த காட். நம்ம பகவானோட சம்பந்தத்தை எதன் மூலியமாக ஏற்படுத்தி கொள்கின்றோம்? பகவத்கீதை மற்றும் பாகவதத்தின் மூலியமாக நாம ஏற்படுத்தி கொள்கின்றோம். சோ இங்க எழுதியிருக்கக்கூடிய இந்த எழுத்துக்கள் எல்லாமே பிரபுபாதர் ஒரு குருவினுடைய கனெக்டிவிட்டி மூலியமாக பகவானை பற்றி நாம தெரிந்து கொள்கின்றோம், இல்லையா? சிக்ஷா குருவா இருக்கக்கூடிய நமக்கு பிரபுபாதர் வந்து இந்த பாதையில நமக்கு முன்னேறதுக்கான வாய்ப்பை அவருடைய கருணையால் நமக்கு எல்லாருக்குமே வழங்குவார் என்ற பிரார்த்தனைகளோட மேலும் இந்த செஷனை வந்து நம்ம கண்டினியூ பண்ணலாம். கிருஷ்ணன் ஸ்வதாமோ பகதே தர்ம ஞானாதிபிஹி சஹ கலௌ நஷ்ட திருஷாம் ஏஷஹ புனார்னகோ அதுதோனிதஹ. அதாவது பாகவதம் 1வது கேண்டோல 3வது அத்தியாயத்தில் 43வது ஸ்லோகம். இந்த ஸ்லோகம் என்ன அதுனாக்கா, மேலும் கிருஷ்ணா என்ற அந்த வார்த்தை நம்ம இங்க பார்க்கின்றோம், இல்லையா? நிறைய ஸ்லோகங்கள்ல அவரை பற்றி தான் இருக்கும், இல்லையா? சோ இவ்வாறாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சர்வ சக்திகளுக்கு மூலம் என்பது பொதுவான முடிவாகும், இல்லையா? we are coming to the conclusion. so everyone, all ஆப்புலன்சஸ்க்குமே வந்து மூல காரணம் யார் என்றால் எல்லாம் வல்ல இறைவனா இருக்கக்கூடிய ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா தான். அதைதான் கிருஷ்ணர் என்னும் சொல் குட்டி காட்டுகிறது. இந்த ஸ்லோகத்துல ஃபர்ஸ்ட் வேர்டே கிருஷ்ணே என்னும் வந்திருக்கிறது. கிருஷ்ணரை அல்லது கிருஷ்ணரை பற்றிய விஞ்ஞானத்தை விவரிப்பதற்காக ஸ்ரீமத் பாகவதம் தயாரிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீமத் பாகவதத்தில் முதல் கேண்டோல பாத்தீங்கன்னாக்கா சுத கோஸ்வாமிக்கும் சௌனிக ரிஷிகளுக்கும் இடையிலே நடக்கக்கூடிய உரையாடல், இல்லையா? இவர்கள் கேள்வி கேட்கிறார்கள், சௌனிக ரிஷியும் பதில் வந்து சொல்கின்றார். அவர் கேட்கக்கூடிய 6 கேள்விகள், அதற்கான பதில்கள் எல்லாமே ஃபர்ஸ்ட் கேண்டோல நாம படிச்சிருக்கோம், இல்லையா? சோ இக்காண்டத்தில் சுட்டி காட்டு மேலும் இக்காண்டத்தின் முதல் 2ஆம் அத்தியாயத்தில் கூட இது விவரிக்கப்பட்டுள்ளது. 3ஆம் அத்தியாயத்தில் விஷயம் இன்னும் தெளிவாக, 4ஆம் அத்தியாயத்தில் அதை விட இன்னும் தெளிவாக விவரிக்கப்பட்டுள்ளது. அந்த 6 கொஸ்டின்ஸும் அதுக்கு ஏற்ற மாதிரி ஆன்சர்ஸ் எல்லாமே வந்து நீட்டா வந்து சொல்லப்பட்டிருக்கு. சௌனிக ரிஷிகள் தலைமையில கேட்ட கேள்விகள் 6 கேள்விகள் என்ன,
மேலும் வந்து அதற்கான பதில்கள் எல்லாமே நம்ம வந்து அந்த முதல் கேண்டோல நம்ம அழகாக படிச்சிருக்கோம். நம்ம வந்து பரம சத்தியமானதும் முழுமுதற் கடவுள் என்னும் பொருள்படுமாறு அழுத்தமாக குறிப்பிட்டுள்ளதால் இது பரம புருஷராகிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரையே சுட்டி காட்டுகிறது. சோ இங்க பரம புருஷா என்றால் யார்? இந்த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். நிறைய இடங்கள்ல வந்து நமக்கு வந்து பிரபுபாதரோட விளக்க உரையில வந்து பார்க்கணும். அதாவது கடவுளுடைய உயர்ந்த ஆளுமை அப்படின்ற அந்த வார்த்தை நம்ம நிறைய இடங்கள்ல பகவத்கீதையிலும் பார்த்திருப்போம். அதே மாதிரி பாகவத சுப்ரீம் என்றால் அதற்கு மேற்பட்டு வேற எதுவுமே கிடையாது. நம்ம கூட இந்தியால பாத்தீங்கன்னாக்கா ஹை கோர்ட்ஸ் இருக்கு, லோக்கல் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ஸ் இருக்கு. ஆனா ஒண்ணு டெல்லியில இருக்கிறது எது? சுப்ரீம் கோர்ட். ஸோ இங்கெல்லாம் இந்த ஹை கோர்ட், இந்த டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்ல எல்லாம் வந்து நாம அப்பீல் பண்ணி கிளியர் பண்ணாங்க. மேலும் வந்து நம்ம சுப்ரீம் கோர்ட்ல போய் அப்பீல் பண்ணலாம். அங்க சொன்ன பிறகு தட் இஸ் த ஃபைனல் ஆக்சுவலி, இல்லையா? சோ அந்த மாதிரி இது சுப்ரீம் பர்சனாலிட்டி, பர்சன் அப்படின்னு அங்க சொல்லப்பட்டிருக்கின்றது, இல்லையா? ஏன்னா அவரும் வந்து ரூபம் உண்டு. சோ வெறுமனே ஆற்றல் மாத்திரம் கிடையாது அப்படிங்கிறத பின் பாயிண்ட் பண்றது கிளியரா நம்ம கம்யூனிகேஷன் தான் அது. சோ சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட், அதாவது கடவுளுடைய உயர்ந்த ஆளுமை அவர்தான். தலையாய பதவியில் இருக்கக்கூடியவர் யார்? எல்லாம் வல்ல இறைவனா இருக்கக்கூடிய கிருஷ்ண பரமாத்மா அப்படிங்கிறத வந்து நாம அழகா இந்த இடத்துல புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஏற்கனவே விளக்கியதை போல 4 பதங்களில் உள்ள ஸ்ரீமத் பாகவதின் சாராம்சம் சுருக்கமானதாகும். இந்த பரமபுருஷ பகவானை பிரம்மா தனது பிரம்ம சமிதையில் வந்து ஃபர்ஸ்ட் 5.1 ஸ்லோகத்துல என்ன சொல்கிறார்? ஈஸ்வர பரம கிருஷ்ணக. ஈஸ்வரா அப்படின்னாலே கட்டுப்படுத்துபவர் என்று பெயர், இல்லையா? பரா என்றாலே நித்தியம், பரம. ஈஸ்வர பரம கிருஷ்ணக, கிருஷ்ணரை தான் சொல்கின்றது, இல்லையா? சச்சிதானந்த விக்கிரக அனாதிர் ஆதிர் கோவிந்தக, சதா அனாதி காலத்திலிருந்தும் ஆதியானவனாக இருக்கக்கூடியவர் யார்? அந்த கோவிந்தன். சோ அனைத்து காரணங்களுக்கும் காரணம், சர்வ காரண காரணம். சோ அனைத்து காரணங்களுக்குமே காரணமாக இருப்பவர் எல்லாம் வல்ல இறைவன் அவரே என்பதை வந்து நாம அவர் அழகாக பிரம்மரும் வந்து பாடியிருக்கின்றார். சோ உறுதி செய்துள்ளார். ஸ்ரீமத் பாகவதத்தின் முதன்மை 3ஆம் காண்டத்திலும் இவ்வாறு தான் முடிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் நம்ம 3வது காண்டம் வந்து படிக்கத்தான் போறோம். அதுலயும் வந்து மீண்டும் வந்து ஊர்ஜிதப்படுத்தப்படுகின்றது. இவ்விஷயம் ஸ்ரீமத் பாகவதத்தின் 10ஆம் 11ஆம் காண்டங்களில் தெளிவாக, அதாவது அவருடைய லீலைகள் எல்லாம் நம்ம வாசிக்கும் பொழுது அதை பற்றி நாம இன்னும் நன்னா புரிஞ்சுக்க முடியும். ஸ்ரீமத் பாகவதத்தின் 3ஆம் 4ஆம் 5ஆம் 6ஆம் மற்றும் 7ஆம் காண்டங்களில் விவரிக்கப்பட்டுள்ள மனுக்களின், அதாவது மன்வந்திரங்களின் மாற்றங்களை பற்றி விஷயங்கள். சோ மன்வந்திரம், ஒரு மன்வந்திரத்துல இருந்து இன்னொரு மன்வந்திரம் மாற்றம் ஏற்படுவது, அதற்கான கால அளவெல்லாம் நமக்கு தெரியும், இல்லையா? சோ ஒரு 71 திவ்ய யுகங்கள் வந்து வரும்பொழுது ஒரு மன்வந்திரம் வந்து சேஞ்ச் ஆகும். சோ அந்த மாதிரி ஒவ்வொரு மன்வந்திரத்தினுடைய சேஞ்சஸ் பற்றியும் இந்த இடத்துல வந்து அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. பின்னாடி வரக்கூடிய 5, 6, 7, 8 இந்த மாதிரியான காண்டத்துல வந்து அழகாக சொல்லப்பட்டிருக்கு. 8ஆம் காண்டத்தில் வைவஸ்தவ மன்வந்திரே, நாம இப்போ நம்மளுடைய மனு யார் என்றால் இப்ப வைவஸ்தவ மன்வந்திரனுடைய ஆட்சிதான் நடந்துட்டு இருக்கு. இதே விஷயத்தை மறைமுறையாக விளக்குகிறார். மேலும் 9ஆம் காண்டத்தில் இதே பொருளுரையை காணப்படுகின்றது. 12ஆம் காண்டத்தில் குறிப்பாக பகவானின் பல்வேறு அவதாரங்களை பற்றி மேலும் விவரிக்கின்றது. சோ அவருடைய அவதார் எண்ணில் அடங்காத அவதாரங்கள், நாம குறிப்பா பாக்குறது ஒரு 10 அவதாரங்கள் நாம பேசுறோம். மேலும் ஃபர்ஸ்ட் கேண்டோல ஒரு 20-21 அவதாரங்களை பற்றி நாம படிச்சிருக்கோம். இன்கார்னேஷன்ஸ் எல்லாம் பார்த்திருக்கோம். ஆனா மேன்மையாக நம்ம பாக்குறது இந்த தசாவதாரம் மட்டும்தான் நம்ம வந்து படிக்கிறது. ஆனா பற்பல அவதாரங்களை மேற்கொண்டவர் எம்பெருமான் என்பதை நாம புரிந்து, எண்ணில் அடங்காத அவதாரங்கள். இவ்வாறாக முழு ஸ்ரீமத் பாகவதத்தை கற்பதன் வாயிலாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே முடிவான ஆதி புருஷர் அல்லது சர்வ சக்திகளுக்கும் ஆதி மூலம் என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. பகவான் வழிபாடு செய்யும் பிரிவினர்களின் தரத்திற்கேற்ப, இல்லையா, நாம எப்படி பகவானை சேவிக்கின்றோம் என்பது நம்மளுடைய, அதாவது விருப்பம் தான் அது. சில பேர் வெறுமனே ஆற்றல் ரூபத்துல மட்டும்தான் வழிபடணும், பரபிரம்ம ரூபத்துல வந்து வழிபடுவாங்க. சில பேர் பரமாத்மா ரூபத்துல, சில பேர் வந்து பகவான் ரூபத்துல. இந்த மாதிரி அவரவர்களுடைய உணர்தல், அவர்களுடைய புரிதலுக்கு ஏற்றவாறு அவர்களுடைய பக்தி என்பது செயல்படுகின்றது, அவர்கள் வந்து செய்கின்றார்கள். ஆனால் எல்லாம் அவர் ஒன்றே என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ எந்த ரூபத்துல வேணும்னாலும், நாராயண ரூபத்துல வழங்கலாம், பிரம்மம் ரூபத்துல வணங்கலாம், பரமாத்மா ரூபம் என்ற நிலையில நம்ம வணங்கலாம். ஆனா அனைத்துமே அவர் ஒருவரை தான் குறிக்கின்றது என்பதை பற்றி நாம உத்தம புருஷரா இருக்கக்கூடிய அவர் ஒருவரை மட்டும்தான் அது குறிக்கின்றது. நமக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு நிழல் யார் என்றால் எல்லாம் வல்ல இறைவன் மட்டும்தான். எல்லா உயிர் வாழிகளுக்குமே இந்த பிரபஞ்சத்துல நம்ம அநேக
விதமான ரிலேஷன்ஷிப்ஸ்ல இருப்போம் இல்லையா, ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி எல்லாம் நம்ம நிறைய ரிலேஷன்ஷிப்ல இருப்போம். ஆனா நமக்கு இருக்கக்கூடிய பர்மனன்ட் ரிலேஷன்ஷிப் யார் என்றால் எல்லாம் வல்ல இறைவன் தான் ஒவ்வொருத்தருக்குமே. சோ இங்க இருக்கக்கூடிய இந்த டெம்பரரி ரிலேஷன்ஷிப் சில காலம் மட்டும்தான் நாம உபயோகப்படுத்தி கொள்ள முடியும். ஆனால் அவர்கள் சென்ற பிறகு நமக்கு அந்த ரிலேஷன்ஷிப்பும் நம்மளோட போயிடுறது. சோ தேர் இஸ் நோ பர்மனன்ட் ரிலேஷன்ஷிப் இயர். இங்க இருக்கிறது எல்லாமே டெம்பரரி ரிலேஷன்ஷிப் தான். ஆனா நித்தியமான ஒரு நம்மளுடைய அதாவது ரிலேஷன்ஷிப் யாரோடனாக்கா பகவானோட தான் அப்படிங்கறத நாம புரிந்து கொள்ள வேண்டும். எஸ், மணிமேகலை மாதாஜி. நெக்ஸ்ட் ஸ்லோகம். யோ தியாத்மிகாஹோ ஞாயம் புருஷः சோ அஷாவ் ஏவாவிதைகः எஸ் தத்ரோப்யய பயः விச்சேதः புருஷோ ஹி ஆதி பௌதிகः. எஸ், வாசிக்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. யோ ஆத்யாமிகோ யம் புருஷः சோ அஷாவ் ஏவாதிதைவிக எஸ் தத்ரோபய விச்சதே புருஷோ ஹி ஆதி பௌதிக. யார் ஒருவர் அத்தியாத்மிகா புலன் உறுப்புகளை பெற்றுள்ள அயம இந்த புருஷர் ச அவர் அசௌ அந்த ஏவ தவிரவும் ஆதி தெய்வீக ஆளும் மூர்த்தி யா எதுவென்று தத்ர அங்கு உபய இரண்டின் விச்ரேத பிரிவு புருஷ நபர் ஹி அதற்காக ஆதி பௌதீக கண்களுக்கு புலப்படும் உடல் அல்லது உடல் பற்ற ஜீவராசி. மொழிபெயர்ப்பு. புலன்கருவிகளை பெற்றுள்ள தனித்தன்மை வாய்ந்த நபர் அத்தியாத்மிகா நபர் என்றும், புலன்களை ஆளும் தனித்தன்மையுள்ள மூர்த்தி ஆதி தெய்வீகா நபர் என்றும், கண்விழிகளால் காணப்படும் உருவம் அதிபௌதிகா நபர் என்றும் அழைக்கப்படுகின்றனர். பொருளுரை. பரமாத்மா கருவிகளை விரிவங்க ரூபத்தில் உள்ள பரம ஆளுநரான ஆதார புருஷராவார். பகவத்கீதையில் 10.42 பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. அதவா பகுனை தேனகிம் ஞாதேன தாவார்ஜுனா விஷ்டப்யாகம் இதம் கிருஷ்ணம் ஏகாம் சேன சிதிதோ சகத். விஷ்ணு, பிரம்மா மற்றும் சிவன் போன்ற ஆளுமூர்த்திகள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய பரமாத்மா அம்சத்தில் வெவ்வேறு அவதாரங்கள் ஆவார். பகவானிடமிருந்து உற்பத்தியாகும் ஒவ்வொரு பிரபஞ்சத்திலும் நுழைவதன் மூலமாக அவர் தம்மை இத்தோற்றங்களில் வெளிப்படுத்துகிறார். ஆள்பவர் மற்றும் ஆளப்படுபவர் என இரு பிரிவுகள் உள்ளன. உதாரணமாக, உணவு கட்டுப்பாட்டு இலாக்காவில் கட்டுப்பாட்டு அதிகாரி கட்டுப்படுத்தப்படும் நபரிடம் உள்ள அதே ஜட பொருட்களால் ஆனவர் ஆவார். அதே போலவே ஜட உலகில் உள்ள ஒவ்வொரு தனிநபரும் உயர்ந்த நிலையில் உள்ள தேவர்களால் ஆளப்படுகின்றனர். உதாரணமாக, நம்மிடம் நமது புலன்கள் உள்ளன. ஆனால் அப்புலன்கள் உயர் அதிகாரிகளால் ஆளப்படுகின்றன. ஒளி இல்லாமல் நம்மால் காண முடியாது. ஒளிக்கு அதிபதியாக இருப்பவர் சூரியன். சூரிய தேவன் சூரிய கிரகத்தினுள் இருக்கிறார். தனி நபர்களான நாமும் பிற ஜீவன்களும் காணும் விஷயத்தில் சூரிய தேவனால் ஆளப்படுகிறோம். அதே போலவே நம்மிடம் உள்ள புலன்கள் அனைத்தும் உயர் அதிகாரிகளான தேவர்களால் ஆளப்படுகின்றன. இவர்களும் கூட நம்மை போன்ற ஜீவராசிகளே. ஆனால் ஒருவர் அதிகாரம் அளிக்கப்பட்டவராகவும் மற்றவர் ஆளப்படுபவராகவும் இருக்கின்றார். ஆளப்படும் ஜீவராசி அத்தியாத்மிகா நபர் என்றும் ஆளுநர் ஆதி தெய்வீக நபர் என்றும் அழைக்கப்படுகின்றனர். ஜட உலகில் உள்ள இந்நிலைகள் அனைத்திற்கும் பல வகைப்பட்ட பலநோக்கு செயல்களை காரணம். எந்த தனிப்பட்ட ஜீவராசியும் உயர்தரமான புண்ணிய செயலால் சூரிய தேவனாகவோ அல்லது பிரம்மாவாகவோ அல்லது உயர் கிரக அமைப்பில் உள்ள வேறெந்த தேவராகவோ ஆகலாம். அதே போலவே தாழ்ந்த தரத்தில் உள்ள பலநோக்கு செயல்களால் ஒருவன் பிறராட்சிக்கு உட்படுகிறான். ஆகவே ஒவ்வொரு தனிப்பட்ட ஜீவராசியும் பரமாத்மாவின் பரம ஆட்சிக்கு கீழ்ப்பட்டவன் ஆவான். பரமாத்மா ஒவ்வொருவரையும் ஆள்பவர் மற்றும் ஆளப்படுபவர் எனும் வெவ்வேறு நிலைகளில் வைக்கிறார். ஜட உடல் ஆதி பௌதிகா புருஷ என்று அழைக்கப்படுவது, உடல் சில சமயங்களில் புருஷ என்று அழைக்கப்படுவது பின்வரும் வேத மந்திரத்தில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. சாவா சை ஏச புருஷோன ரசமயக அன்னரச சுரூபமான அன்னரச சொரூபமானது என்று அழைக்கப்படும் இவ்வுடல் உணவை சார்ந்ததாக உள்ளது. உடல் பெற்ற ஜீவராசி எதையும் உண்பதில்லை. ஏனெனில் உரிமையாளனான அவன் ஆன்மீக தன்மை கொண்டவன் ஆவான். இயந்திரம் போன்ற உடலின் அழிவுகளையும் தேய்வுகளையும் சரி கட்டுவதற்காக ஜட உடலுக்கு மாற்று பொருள் தேவைப்படுகிறது.
எனவே தனிப்பட்ட ஜீவராசிக்கும் ஆட்சி புரியும் தேவர்களுக்கும் இடையே உள்ள வேறுபாடு அன்ன ரசமயம் எனப்படும் உடலில் தான் இருக்கிறது. சூரியன் பிரம்மாண்டமான ஒரு உடலையும் மனிதன் சிறியதொரு உடலையும் பெற்றிருக்க கூடும். ஆனால் கண்களுக்கு புலப்படும் இவ்வுடல்கள் அனைத்தும் ஜடப்பொருளால் ஆனவையே. ஆயினும் ஆளுநர் ஆளப்படுபவர் என்ற முறையில் உறவு கொண்டுள்ள சூரிய தேவன் மற்றும் தனிப்பட்ட நபர் ஆகிய இருவருமே பரமபுருஷரின் அதே ஆன்மீகமான பின்னப்பகுதிகளே ஆவார். பகவான் வெவ்வேறு பின்னப்பகுதிகளை வெவ்வேறு நிலைகளில் வைக்கிறார். இதனால் பரமபுருஷரே அனைவருக்கும் புகலிடமாக இருக்கிறார் என்பதே முடிவு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ எல்லாருமே ஜீவராசிகள் தான். ஆனால் அவரவர்கள் செய்த புண்ணிய கர்மங்களுக்கு ஏற்றவாறு அவர்கள் தேவர்களாக ஆகக்கூடிய அந்த பிராப்தத்தையும் ஒருவர் பெற முடியும் என்பது இந்த விளக்க உரையிலிருந்து நமக்கு பிரபுபாதர் அவர்கள் அழகாக எடுத்துரைக்கின்றார் இல்லையா. சோ நமக்கும் தேவர்களும் ஒரு டிஃபரன்ஸ் என்னன்னாக்கா, நாம அவர்களுடைய ஆட்சியின் கீழ் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஜீவன்கள். அவர்கள் எல்லாமே நம்மளை ஆள்பவர்கள். சோ அவங்க செய்த புண்ணிய காரியங்களுடைய அளவு அந்த அளவுக்கு இருந்ததால் தான் இப்போ ஃபர்ஸ்ட் பிரம்மாவாக பகவான் படைக்கப்படும் பொழுது அவரும் விடுதலை அடைந்த ஆத்மாவாக இருப்பவராக இருப்பார். அப்படிப்பட்டவருக்கு தான் அந்த பதவியே இல்லையா. சோ அந்த மாதிரி ஒரு நிலை தேவர்கள் எல்லாருமே எலிவேட்டடா இருக்கக்கூடியவங்க தான். சோ அந்த மாதிரி ஒரு நிலை நாமளும் அடையும் பொழுது பகவானுடைய கிருபை இருந்தால் அந்த மாதிரி நிலைகளை எல்லாம் நாம அடைய முடியும். ஆதி ஆத்மிகம், ஆதி தெய்வீகம், ஆதி பௌத்திகம் இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லையா. 3 நிலைகளை பற்றி 3 fold. சோ ஆத்யாத்மிகோ யம் புருஷः சோ அசாவ் ஏவாதி விதைகः எஸ் தத்யோபயः விச்சதே புருஷோ ஹி ஆதி பௌத்திக அப்படின்னு சொல்லியாச்சு. யார் ஒருவர் ஆத்தியாத்மிகம், அதாவது புலன் உறுப்புகளை பெற்றுள்ள நாம் எல்லாருமே ஆத்தியாத்மிகர்கள் தான். இந்த உடல் என்பது பௌதீக பொருட்களால் ஆனது, 24 பண்புகளால் ஆனது. இதுக்குள்ள நித்தியமாக வாசம் செய்யக்கூடிய ஜீவனாக இருப்பவன் நித்தியமாவான். அவன் பகவானிடமிருந்து தோன்றிய பின்ன பகுதி ஆவான். அவன் இந்த உடலோட இருக்கக்கூடிய அந்த சம்பந்தம் இல்லையா, இந்த உடலுக்கும் ஆன்மாவுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் இதனுடைய செயல்களால் நாம் அதை புரிந்து கொள்ள முடிகின்றது. ஒருடைய சுபாவம், நடத்தை, பேச்சு எல்லாமே நம்ம அதை பற்றியான ஆராய்ச்சி எல்லாம் தெரிந்து கொள்வதுதான் ஆத்தியாத்மிகம் இல்லையா. நெக்ஸ்ட் அயம இந்த புருஷர் சா அவர் அசௌக அந்த ஏவக தவிரவும் ஆதி தெய்வீக. சோ நம்மளுடைய புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்துபவர்கள் யார், அதாவது செயலாற்றுபவர்கள் யார்? கட்டுப்படுத்துபவர் பரம்பொருள், எல்லாம் வல்ல இறைவர். ஆனால் அதை செயலாற்றி கொண்டிருப்பவர் நம்மள ஆளக்கூடியவர்கள் இல்லையா, அவர்கள் தான். சோ ஆதி தெய்வீகம் ஆளும் மூர்த்திகள், தேர் ஆல் த சென்சஸ் உடைய மூர்த்திகள் நம்ம புலன்களுக்கு. சோ நம்ம சூரிய ஒளியை பிரகாசத்தை எக்ஸாம்பிள் அழகா கொடுத்திருக்காரு இல்லையா. இந்த கண்களால் நம்ம சூரிய பிரகாசத்தை காண்கின்றோம். அந்த பிரகாசம் யாரிலிருந்து தோன்றுகின்றது? சூரியனிலிருந்து தோன்றுகின்றது. சோ அந்த பார்க்கக்கூடிய தன்மையும் இருட்டு மற்றும் வெளிச்சத்திற்கு இருக்கக்கூடிய வித்தியாசத்தை நம்மளால கண்டுபிடிக்க முடிகின்றது இல்லையா. அந்த பிரகாசத்தை வழங்குபவன் யார்? சூரிய தேவன் இல்லையா. சோ அந்த ஆளும் மூர்த்தி ஆகின்றார்கள் அவர்கள். எது ஒன்றும் தத்ர அங்கு உபய இரண்டின் விச்சேத பிரிவு புருஷா நபர் 2 பிரிவுகள் உண்டு. ஒன்று ஆள்பவர்கள், இன்னொன்று ஆளப்படுபவர்கள். ஆளப்படுபவர்களா இருக்கக்கூடியவர்கள் எல்லாமே நாம, ஆள்பவர்கள் தேவர்கள். அதற்காக ஆதி பௌதிக கண்களுக்கு புலப்படும் உடல் அல்லது உடல் பெற்ற ஜீவராசி. பௌதிகம் என்பது இந்த இயற்கை இல்லையா. இந்த இடத்துல எத்தனையோ உயிர்வாழிகள் இருக்கின்றது, அவர்களுடைய உடல்கள் மற்றும் அந்த உடலுக்குள்ள இருக்கக்கூடிய ஜீவன். சோ ஜீவன் இருக்கிற வரைக்கும் தான் அது உயிரோடு இருக்குன்ற அர்த்தம். சோ உயிருள்ள வரைக்கும் தான் அதை பத்தி நம்மளால பேச முடியும் இல்லையா. அதுதான் இந்த இயற்கையில இருக்கக்கூடிய அனைத்தையுமே நம்ம மரம், செடி, கொடி எதுவாக இருந்தாலுமே உயிர், விலங்குகள், மனிதர்கள் எல்லாமே ஆதி பௌதிகம் என்று சொல்லப்படுவது. இந்த என்விரான்மெண்ட் டிபெண்டன்ட். சோ புலன் கருவிகளை பெற்றுள்ள தனித்தன்மை வாய்ந்த நபர் ஆத்தியாத்மிகா நபர் என்றும். எஸ், புலன்கள் அதாவது இந்த உடல் மற்றும் உயிர் இது 2 இருக்கக்கூடியதுதான் ஆத்தியாத்மிகம். புலன்களை ஆளும் தனித்தன்மை உள்ள மூர்த்தி நம்மள எல்லாருமே, இந்த உயிர் வாழிகளை எல்லாருமே ரட்சணை பெய்பவர்கள் யார்? ஆதி தெய்வீகம் இல்லையா. மற்றும் கண் விழிகளால் காணப்படும் உருவம் நம்ம எல்லாருமே பாக்குறோம், பக்கத்து வீட்டுக்காரர் பாக்குறோம் இல்லையா, தெருவுல எது போனாலும் நம்ம பார்க்க முடிகின்றது. சோ அவை எல்லாமே ஆதி பௌதிக நபர் என்றும் அழைக்கப்படுகின்றனர். சோ பரமாத்மா கருவிகளை விரிவங்க ரூபத்தில் பரமபுருஷர்
பரம ஆளுநராக ஆதி புருஷராவார். பகவத்கீதையில 10.42ல பின்வருமாறு வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. அதவா பகுனை தேனக்கிம் ஞாதேன தவார்ஜுனக விஷ்டா பயாகம் இதம் கிருத்னஷ்ட ஏகாம்சே சிததோ ஜெகத். அதாவது பகவான் வந்து அநேக ரூபங்களை வந்து ஏற்கின்றார் இல்லையா? அவருடைய விரிவங்கங்கள் இருக்கின்றன, அவருடைய அவதாரங்கள் இருக்கின்றன, இது எல்லாம் நாம் பார்க்கிறோம். அதே மாதிரி சிவன், பிரம்மா, சிவன் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பகவான் வந்து பிரம்மாவை படைக்கின்றார். பிரம்மா நான்முகனாக இருக்கக்கூடிய பிரம்மா வந்து சிவனை படைக்கின்றார். ஸோ இது நம்ம ஆல்ரெடி படிச்சும் இருக்கோம். ஸோ இந்த மாதிரி இவங்க எல்லாருமே பகவானிடத்திலிருந்து தோன்றிய அவர்களெல்லாம் பிரதிநிதிகளாக இருக்கின்றனர், ஆளும் மூர்த்திகள் இவர்கள். விஷ்ணு என்பது மகாவிஷ்ணு, இரண்டாம் சங்கர்ஷ்ணிலிருந்து தோன்றக்கூடிய மகாவிஷ்ணு தான் கார்ணோதயா விஷ்ணு. மேலும் இன்னொன்னு ஒவ்வொரு அண்டத்துக்குள் இருக்கக்கூடிய கர்ப்போதயா விஷ்ணு, மூன்றாவது ஒவ்வொரு உயிர்வாழிக்குள் இருக்கக்கூடிய சீரோதகசாய் விஷ்ணு. சோ இது எல்லாமே வந்து ஆளும் மூர்த்திகள், இந்த பௌதிக இயற்கையை ஆளுபவர்கள். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய பரமாத்மா அம்சரின் வெவ்வேறு அவதாரங்கள் ஆவர். சோ அநேக அவதாரங்கள் இவர்கள் என்று இந்த இடத்துல வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. பகவானிடமிருந்து உற்பத்தியாகும் ஒவ்வொரு பிரபஞ்சத்தில் நுழைவதன் மூலமாக அவர் தம்மை இத்தோற்றங்களில் வெளிப்படுத்துகிறார். சோ வெவ்வேறு விதமான ரூபங்களில் தேவர்களுக்கெல்லாம் தேவராக இருக்கக்கூடிய அவர் அநேக ரூபங்கள்ல நாம வந்து காட்சி அளிக்கின்றோம் இல்லையா? காட்சி அளிக்கின்றார் நமக்கு. சோ நவ கிரகங்கள் ரூபத்துல இருக்கிற எல்லாருமே அனைத்து தேவர்களுமே பகவானுடைய சுரூபம் என்பதை நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். பகவானிடமிருந்து உற்பத்தியாகும் ஒவ்வொரு பிரபஞ்சத்தில் நுழைவதன் அவர் தம்மை தோற்றங்களில் வெளிப்படுத்துகிறார். ஆள்பவர் மற்றும் ஆளப்படுபவர் என இரு பிரிவுகள் உள்ளன. அவர்களை எல்லாம் ஆள்பவர் யார்? எம்பெருமான். ஆனா நம்மளை எல்லாம் ஆள்பவர்கள் இந்த தேவர்கள் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக உணவு கட்டுப்பாட்டு இலாக்காவின் கட்டுப்பாட்டு அதிகாரி கட்டுப்படுத்தப்படும் நபரிடம் உள்ள அதே ஜலப்பொருட்களால் ஆனவர் தான் இல்லையா? நம்மள மாதிரிதான் வந்து தேவர்கள் கூட நம்மள மாதிரியே வந்து அதே இந்த பௌதீகத்துல இருக்கக்கூடிய அனைத்துமே பௌதீக பண்புகளால் ஆனதுதான். ஒருவர் ஆளப்படுபவராக இருக்கின்றார், இன்னொரு ஆள்பவராக இருக்கிறார், அவ்வளவுதான். அந்த ரோல் இஸ் டிஃபரெண்ட். அவர்கள் ஏற்றிருக்கக்கூடிய பதவிதான் வேறு, மற்றபடி அவர்களும் வந்து நம்மள மாதிரிதான் அப்படிங்கறத வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். நெக்ஸ்ட், அதே போலவே ஜட உலகில் உள்ள ஒவ்வொரு தனிநபரும் உயர்ந்த நிலையில் உள்ள தேவர்களால் ஆளப்படுகின்றனர். உதாரணமாக நம்மிடம் நமது புலன்கள் உள்ளது இல்லையா? ஞானேந்திரியங்கள் உள்ளது. ஆனால் அப்புலன்கள் உயர் அதிகரால் ஆளப்படுகின்றன. ஒளி இல்லாமல் நம்மளால் காண முடியாது இல்லையா? பிரகாசம் என்று ஒன்று இருந்தால்தான் இருட்டு என்ன இல்லை என்ற அந்த இருட்டு இல்லை என்பதை நம்மளால ஊர்ஜிதப்படுத்த முடியும். இல்லை என்றால் நம்மளை சுத்தியுமே வந்து இருள் தான் நமக்கு வந்து சூழப்பட்டிருக்கும். சோ அந்த பிரகாசத்திற்கு அதிபதி யார்? சூரியன் இல்லையா? சூரிய தேவன் சூரிய கிரகணத்தினுள் இருக்கிறார். அவருக்குன்னு ஒரு கிரகம் இருக்கு, அதுல இருக்கார். நாம எல்லாருமே இந்த பூலோகத்துல இருக்கோம். தனி நபர்களால் நாமும் பிற ஜீவன்களாக காணப்படும் விஷயத்தில் சூரிய தேவனால் ஆளப்படுகின்றோம் இல்லையா? காணும் என்னும் அந்த விஷயத்துல வந்து நம்மள ஆள்பவர் யார் என்றால் சூரிய தேவர். அதே போலவே நம்மிடம் உள்ள புலன்கள் அனைத்தும் உயர் அதிகாரிகளான தேவர்களால் வந்து ஒவ்வொரு புலனுக்கும் ஒரு அதிபதி உண்டு இல்லையா? ஆனால் அவர்கள் எல்லாருமே பகவானுடைய அம்சங்களாக தோற்றுவிக்கப்பட்டவர்கள் அப்படிங்கறத வந்து நாம புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களும் கூட நம்மை போன்ற ஜீவராசிகளே, ஆனால் அவர்கள் அதிகாரம் அளிக்கப்பட்டவராகவும் மற்றவர் ஆளப்படுவராகவும் இருக்கின்றனர். அவங்களுக்கு எல்லாமே அந்த அத்தாரிட்டி வந்து பகவான் கொடுத்திருக்கார். சோ யார் வேண்டுமென்றாலும் அந்த பதவிக்கு செல்ல முடியும். பகவான் வந்து அது டிசைட் பண்ணுவார். ஒரு பிரபஞ்சம் படைக்கப்படும் பொழுது இவர் வந்து இந்த ஆத்மா வந்து பிரம்ம பதவியையும், இந்த ஆத்மா வந்து சிவபெருமான், இந்த மாதிரியான இதெல்லாமே வந்து அந்த விரிவங்கங்கள் எல்லாமே படைக்கப்படுகின்றன. சோ எந்த தனிப்பட்ட ஜீவராசியும் உயர்தர புண்ணிய செயல்களால், இந்த லைன் அழகா நம்ம அண்டர்லைன் பண்ணிக்கணும், உயர்தர புண்ணிய செயல்களால் தான் நாம் அந்த நிலையை அடைய முடியும். யாரு வேண்டுமென்றாலும் அடையறதுக்கான காரணம் வந்து பேசிக் குவாலிஃபிகேஷன் இருக்கு. அந்த குவாலிஃபிகேஷன் என்னன்னா உயர்தரமான புண்ணிய செயல்கள். அப்படின்னா இவர்கள் எல்லாமே விடுதலை அடைந்த தன்மையில் இருக்கக்கூடியவர்கள். ஆக்சுவலி சூரிய தேவனாகவோ அல்லது பிரம்மாவாகவோ அல்லது உயர் கிரக அமைப்பில் உள்ள வேற எந்த தேவராகவோ ஆகலாம். அதை போலவே தாழ்ந்த தரத்தில் உள்ள பல நோக்கு செயல்களால் நாம் எல்லாருமே தாழ்ந்த நிலையில் இருப்பவர்கள் தான். அதனால்தான் நம்ம மீண்டும் மீண்டும் இந்த இடத்துல வந்து வெவ்வேறு நிலைகள்ல நாம வந்து அதாவது நம்ம பிறவி எடுத்துக்கொண்டே இருக்கின்றோம். ஆகவே ஒவ்வொரு தனிப்பட்ட ஜீவராசியும் பரமாத்மாவின் பரம ஆட்சிக்கு கீழ்பட்டவன் ஆவான். அண்டர் த சுப்ரீம் பர்சனாலிட்டி. அவருடைய ஆளுமைக்கு கீழே தான் நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாமே நாம செய்து கொண்டிருக்கின்றோம். பரமாத்மா ஒவ்வொருவரையும் ஆள்பவர் மற்றும் ஆளப்படுபவர் என்னும் வெவ்வேறு நிலையில் இருந்து வைக்கிறார் இல்லையா?
அவர் கீழே வந்து அநேக விதமான தேவர்கள். சோ அவங்க எல்லாருமே அட்மினிஸ்ட்ரேஷன். எவ்வாறு ஒரு கம்பெனிக்கு வந்து ஓனர்ஷிப் ஒருத்தர் இருந்தாலும் அதுல நிறைய லெவல்ஸ்ல வந்து வெவ்வேறு விதமான, அதாவது போஸ்டிங்ஸ் எல்லாமே வந்து கிரியேட் பண்ணி அதுக்கான ஒரு மனிதர் வந்து அந்த ரோல்ல உட்கார்ந்து இருப்பாங்க. அவர்கள் கீழே வந்து ஒரு பெரிய பெரிய டீம் எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்கும். அதே மாதிரிதான் நாம எல்லாருமே வந்து கீழான அந்த லோயஸ்ட், அதாவது ஒர்க்கர் கேட்டகரி தான். நாம் எல்லாருமே சூத்திரர்கள் தான். அதாவது இந்த பிரபஞ்சத்தில் நாம, அதாவது நித்திய பத்தர்களாகி ஒரு அறியாமையில் தான் நாம் இந்த இடத்துல பிறவி எடுத்திருக்கோம். அறியாமை என்றாலே இருள் தான். இருள் என்றாலே நாம் எல்லாருமே அறியாமையில் இருப்பவர்களுக்கு குவாலிட்டி என்ன? சூத்திர தன்மை தான். நாம பிராமன் ஃபேமிலியில பிறந்திருக்கலாம், இல்ல சத்திரிய ஃபேமிலியில பிறந்திருக்கலாம், இல்ல வந்து வைசிய ஃபேமிலியில பிறந்திருக்கலாம், இல்ல சூத்திர ஃபேமிலியில பிறந்திருக்கலாம். ஆனா எல்லாருமே சூத்திரர்கள் தான் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நம்மள ஆள்பவர் வந்து ஹையஸ்ட் லெவல்ல இருக்காங்க. நாம எல்லாருமே ஆளப்படக்கூடிய நிலையில தான் இருக்கும். ஜட உடல் ஆதி பௌதிக புருஷ என்னும் அழைக்கப்படுவது போல உடல் சில சமயங்களில் புருஷ என்று அழைக்கப்படுவது பின்வரும் வேத மந்திரத்தில் உறுதி செய்யப்பட்டு, நாம இந்த உடலுக்கு மட்டும்தான் புருஷா இல்லையா? செகண்டரி புருஷா. முதன்மை புருஷா என்பது பகவானைத்தான் குறிக்கும். இது நம்ம வந்து 13th சாப்டர்ல வந்து அழகா படிச்சிருக்கோம். ஆதி தெய்வம், ஆதி பூதம் எல்லாமே நம்ம அந்த இடத்துல வந்து அந்த கேள்விகள் வந்து அர்ஜுனர் கேட்பாரு இல்லையா? சோ அதாவது பலநோக்கு கர்மங்கள் தான் என்ன, ஆத்தியாத்மம் என்றால் என்ன, ஆதி பூதம் என்றால் என்ன, ஆதி தெய்வம் என்றால், ஆதி யக்னம் என்றால் என்ன, இத்தனை கேள்விகள் அவர் கேட்கின்றார் இல்லையா? சோ அந்த எல்லாமே வந்து அதற்கான விளக்க உரைகளும் அங்கே சுருக்கப்பட்டிருக்கிறது. சோ சா வா ஏஷ புருஷோன்ன ரசமய அன்னரச சொரூபமானது என்று அழைக்கப்படும் இவ்வுடல் உணவை சார்ந்ததாக உள்ளது. நம்ம இந்த 13வது அத்தியாயத்துல கூட நம்ம இதை படிச்சிருக்கோம். அன்னமயா, பிராணமயா, விஞ்ஞானமய, ஞானமயா மற்றும் ஆனந்தமய நிலை, பரமாத்மா நிலைகளை பற்றி படிச்சிருக்கோம். ஏதும் அறியாத இருக்கக்கூடிய இந்த ஞானமே, பகவத் ஞானத்தை பற்றி அறியாத இருக்கக்கூடிய ஒரு பாமரன் கூட பாத்தீங்கன்னா அவன் வந்து அன்னமயத்தை உணர முடியும், பராணமயத்தை உணர முடியும். சாப்பாடு சாப்பிடலன்னா நம்ம இறந்து போயிடுவோன்ற அந்த காமன் சென்ஸ் வந்து உண்டு. மூச்சு விடலைன்னா நம்ம கண்டிப்பா அதை தொட்டு பார்த்தா ஐயோ மூச்சு இல்லப்பா, இது இறந்து போயிட்டாங்களோ என்னவோன்னு சொல்லிட்டு ஒரு ஜென்ரலா இருக்கக்கூடிய மனிதனால கூட இது வந்து சொல்ல முடியும். சோ பிராணமயா மற்றும் அந்த அன்னமயா வந்து இல்லாம இந்த பிரபஞ்சத்துல நாம உயிர் வாழவே முடியாது. சோ அதுதான் வந்து இந்த சார்ந்த உணவை சார்ந்து இருக்கக்கூடியதுதான் நாம் எல்லாருமே. உடல் பெற்ற, ஆனா இந்த உணவு எதற்கு என்றால் இந்த உடலுக்காக நாம வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவு தான் அது. அந்த உணவை உட்கொள்ளும் பொழுது அதை வந்து கன்வர்ஷன் இல்லையா, அந்த வயிற்றுல போய் அந்த நெருப்பால வந்து அது ஜீரணமாகி, அதாவது கிரைண்டிங் பண்ணி அதை வந்து எனர்ஜி லெவல்ஸா மாற்றி இந்த உடல் முழுவதுமே அந்த அந்த எனர்ஜிஸ் இல்லையா, குளுக்கோஸ் குளுக்ரோஸா வந்து ஃபார்ம் ஆகி நம்ம எல்லா இடத்துலயுமே வந்து பரவுகின்றது. சோ அது எதை வளர்க்கின்றது? இந்த உடலை தான் வளர்க்கின்றது. ஆத்மாவில எந்த வளர்ச்சியும் கிடையாது. ஆத்மாவுடைய வளர்ச்சி நாம் எப்படி மெஷர் பண்ண முடியும்? ஞானத்தின் தரப்பில் செல்லும் பொழுது மட்டும்தான் ஆத்மா வந்து கட்டுண்ட நிலையிலிருந்து விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்துக்கு செல்கின்றது என்றால் அதுதான் அதனுடைய வளர்ச்சி. ஆனால் எதுவரைக்குமே அந்த ஞானத்தை பற்றி அவன் புரிந்து கொள்ளாம இருக்கும் பொழுது வெறும் இந்த ஜட உடலை மட்டுமே நம்ம மாற்றத்திற்கு உட்படுத்துகின்றோம் என்றால் அது பௌதிக மாற்றம் ஆக்சுவலி. சோ அந்த நிலையில பார்க்கும் பொழுது அன்னமய பிராணமயா பத்தி மட்டும்தான் நம்மளால புரிந்து கொள்ள முடியும். ஞானம், விஞ்ஞானம், ஆனந்தமய ரூபத்தை நம்மளால காணவே முடியாது. இயந்திரம் போன்ற உடலின் அழிவுகளையும் பிறக்கின்றோம், வளர்கின்றோம், சில காலம் வாழ்கின்றோம், முதுமை அடைகின்றோம் மற்றும் அழிகின்றோம் இல்லையா? சோ இந்த சக்கரம் என்பது நமக்கு கண்டிப்பா போயிட்டே இருக்கு இல்லையா? தேய்வுகளை சரி கட்டுறதுக்காக ஜட உடலுக்கு மாற்று பொருள் தேவைப்படுகின்றது. எனவே தனிப்பட்ட ஜீவராசிக்கும் ஆட்சி புரியும் தேவர்களுக்கும் இடையில் உள்ள வேறுபாடு அன்ன ரசமயம் எனப்படும் உடலில் தான் இருக்கின்றது. நமக்கு எல்லாமே அழியக்கூடிய இந்த உடல் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சூரியன் பிரம்மாண்டமான ஓர் உடலையும் மனிதன் சிறியதோர் உடலையும் பெறக்கூடும். ஆனால் கண்களுக்கு புலப்படும் இவ்வுடல்கள் அனைத்தும் ஜட பொருட்களானவே. ஆனினும் ஆளுநர், ஆளப்படுபவர் என்ற முறையில் உறவு கொண்டுள்ள சூரிய தேவன் மற்றும் தனிப்பட்ட நகர் ஆகிய இருவருமே பரம புருஷரின் அதே ஆன்மீக தன்மையினுடைய பின்ன பகுதிகள் தான். சோ அத நம்ம நன்னா புரிஞ்சுக்கணும். இந்த ஆத்ம ரூபத்துல வந்து எல்லாம் பகவானுடையது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உடல் இந்த 24 பண்புகளால் ஆனது. ஆனால் இந்த ஆன்மா வந்து பகவானிடத்திலிருந்து தோன்றியது என்பதை நாம புரிஞ்சு கொள்ள வேண்டும். பகவான் வெவ்வேறு பின்ன பகுதிகளை வெவ்வேறு நிலைகளில் வைக்கிறார் இல்லையா? அவர்தான் வந்து இந்த ஸ்டேட்டஸ். சோ ஆளக்கூடிய நிலையில வைக்கிறவர் அவர்தான். ஆளப்படக்கூடிய நிலையிலும் வைப்பவரும் அவர்தான்.
சோ வாட் எவர் நம்மளுடைய குவாலிபிகேஷன் என்னவோ அதற்கேற்றவாறு நாம ஆளப்படும் நிலையில இருக்கிறோமா இல்ல ஆளும் நிலையில இருக்குமா என்பதை நிர்ணயிக்கப்படுகின்றது. இதனால் பரமபுருஷரே அனைவருக்கும் புகலிடமாக இருக்கின்றார். தேவர்களுக்கும் அவர்தான் தஞ்சம், மனிதர்களுக்கும் அவர்தான் தஞ்சம் இல்லையா? அவரின்றி வேறு யாருமே இந்த இடத்துல ஷெல்டர் ஆஸ்ட்ரேயா யாருமே கிடையாது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ நான் இதோட இன்னைக்கான இந்த கிளாஸை நிறைவு செய்கின்றேன். வாஞ்ச கல்பதாருபியஷ கிருப சிந்துபியேவ ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோட்டி வைஷ்ணவர்களுக்கு நமஸ்காரம். சோ யார் பிரம்ம சமீதை பாட போறது? ஒரு நிமிஷம், நான் நெய் விளக்கு எடுத்துட்டு வந்துடுறேன். ஜஸ்ட் ஒரு செகண்ட். யார் பாட போறீங்கன்றது சாரி தாமோதர அஷ்டகம். ஒரு செகண்ட். யார் பாட போறீங்கன்றது ரெடியா இருங்க. ஜஸ்ட் நெய் விளக்கு. முடியல. மாதாஜி பாடினவங்களே பாடலாமாங்க மாதாஜி, இல்ல பாடாதவங்களா பாடலாம்? யாராவது பாடணும்னு நினைக்கிறேன். ஜெயமகாலட்சுமி மாதாஜி நீங்க பாடுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சச்சிதானந்த ரூபம் ரசகுண்டலம் கோகுலே பிரஜமானம் யசோதாபியோலுகலத்தவமானம் பராமృష్టமாத்யதோத்ருதகோப்யா ருதாந்தம் முஹுர்நேத்ரயுக்மபிஜாந்தம் कराम्बोजयुक्तेन सादङ्गनेत्रम् मुगुस्फटिकाम्बत्रैवं दामोदरं भक्तिभद्राम् इति स्वलीला वीरानन्दकुण्डे स्वघोषं निमज्जन्तम् अख्यभयन्दम् तदीयेषु भक्तैर्जिदम् प्रेमतस्तं शतावृत्ति वन्दे वरं देवमोक्षं न मोक्षावतिं न चान्यं वृणेऽहं वरेशादपि इदं देवपूर्णात् गोपालबालम् तदाते इदं देवमुखाम्बोजम् आद्यन्तलीलैः वृतं कुण्डलैश्च गोप्या मुगुचुम्बिकाम्बिम्बरक्तादरं मे विराष्टम् आलं लक्ष्यापै नमो देव दामोदर अनंत विष्णु प्रसीद प्रभो दुष्ट जलातिमग्नम् कृपादृष्टिवृष्याति दिनं बतानु ग्रहणे क्षमां यज्ञं यदास्ति दृश्या कुबेरात्मजौ भक्तमुक्तैव यद्वत् त्वया मोक्षितौ भक्ति भाजौ कृतौ च तदा प्रेम भक्ति स्वमामे प्रयच्छ नमो क्षेत्रभो मे दामोदरेक
नमस्ते सुदाम्ने स्फुरादित्तिदाम्ने वदीयो त्वया राष्ट्रभाष्यदाम्ने नमो राधिकायै त्वदीयप्रियायै नमो नन्दलीलायै देवाय तुभ्यं नमो राधिकाय प्रियायै नमो नन्दलीलाय देवाय तुभ्यं हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम हरे राम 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 हरे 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 Thank you, Mother. हरे हरे कृष्ण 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 हरे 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 राम हरे हरे राम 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 हरे हरे அனந்த கோட்டி வைஷ்ணவர்களுக்கு நமஸ்காரங்கள். ஹரே கிருஷ்ணா हरे कृष्ण मदर ஹரே கிருஷ்ணா. ஸோ பாடணும் கூட हरे कृष्ण பாடுங்க. मदर நாளைக்கு யார் பாட போறீங்கன்றது இன்னைக்கு சொல்லிடுங்க. ஸோ தட் யூ வில் நாட் ஹேவ் எனி கிளாஷஸ் ஆக்சுவலி. ஓகே, ஐ திங்க் விஜயகுமாரி மாதாஜி நீ நாளைக்கு பாடுங்க. ஓகே, Yes, Mataji. I will sing, Mataji. ஹரே கிருஷ்ணா. ஐ எம் க்ளோசிங் தி செஷன். ஏன்னா இன்னைக்கு சென்னையில ஐ திங்க் தேர் இஸ்